Are we looking to emulate and evolve from the past legends or styles? Or we are looking at creating new forays for the future? So what we are going to do is, we have four very interesting musicians here. Who need no introduction to all of you. They are very, very eminent artists. All of them have started their career very early. Though they are all still very young, they definitely have, they all started as child artists, pretty young, and have blossomed into fine musicians today. Within the age category that they are in, they already have over three decades of musical expertise, or close to that. Vidwan Palghat Ramprasad comes from a very, very great parampara, as we all know. He's a grandson of the legendary Palghat Maniyyar. And then next we have Vidushi Mahathi, blossomed again, a child prodigy who has blossomed into a very, very fine vocalist. And then we have Vidwan Sikkil Gurucharan, one of the leading stars in the field of comedy music, and with one V.V.S. Murari, again coming from a great lineage, he is carried forward to being a fine musician. I'm keeping all these introductions short because each of their profiles are so huge that we all know how versatile they are all. Coming into the subject, for every aspiring talent or a performer today, there are many, many challenges as to what we want to project our music to be. What are we actually trying as a musician, be it in our growth or journey of Carnatic music, and where do we take our arts forward as individual musicians, and collectively, what are we going to contribute towards the field of Carnatic music? So that is what inspired this topic. And while we talk of this, the many things that they are going to be discussing today are going to cover the range of expectations. First of all, as a musician, when you start learning as a student and you hear so many great artists and you are inspired, you learn from your guru, you are tending to first imitate the guru just as such. So you have nothing to look forward. The guru shows you the path, then you are only then subject to every other music. So then you are inspired by many others around you, and then you are influenced by all of that. And then you become a performer gradually. And once you become a performer, initially you are looking to set your feet as a musician. And then you start looking at what are people looking forward to me. If you're coming from a great legacy, then you have the additional burden of carrying forward that legacy and ensuring that people's expectation when they hear you, they are looking forward to hearing you are coming from your shishya of a great guru. Then they come with an expectation whether you should follow that guru or that style or what are you supposed to do. So as a musician, do you evolve thinking that these are the things that I look forward, and then finally, once you have arrived, then you have additional responsibility to carry forward for the future generation. What do I leave as a stamp, as a musician? So what do, there are so many musicians, so what do I leave for this Carnatic music fraternity that is a take-home factor for everybody to look forward to? Can I create something without disturbing the tradition? Or do I want to create something which will become a new tradition? Or these are all the questions that we are all looking forward to. And having that in mind, let us now go into the first round of this very interesting
discussion. This is more not a debate. It's going to be only a Sangeeta Charcha. They are going to have a beautiful discussion. And at the end of this session, we will also ask, as listeners, you also come with a lot of expectation in Carnatic music. What is it for me as a Rasika? There are Rasikas who are well informed. There are Rasikas who are just coming into Carnatic music. They want to feel. There are students of music who come with different expectations. So what is it that you are looking for in a concert from them? What do you think is their role and responsibility? How do we carry for in your future? Is what we are going to discuss. Over to Vidwan Palghat Ramprasad. எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் பேசுறதுல வந்து ஒரு பயங்கர பயஸ் இருக்கும். அந்த பயஸ் என்னன்னா, பெரியவா செஞ்சதுக்கு மேல நம்ம பண்றதுக்கு பெருசா எதுவும் இல்லைங்கிற பயஸ் எல்லா இடத்துலயும் இருக்கும் நான் பேசுறதுல. And I have strong reasons to believe so too. Now, we later come to that. உங்களுக்கு வந்து அப்படி அப்படி என்ன வந்து இந்த காலத்தில் பண்ண முடியாததுன்னு கேட்டுன்னா அது தனி டாபிக். பட் ஐம் கிவிங் யூ அ ஹெட்ஸ் அப் பிகாஸ் நான் பேசுறது எல்லாமே பெருசாக பெரியவா பெரியவா பண்ணது தான் பெருசுங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ சசி சொன்ன மாதிரி, வாட் த ஆர்டிஸ்ட் ஆன்டிசிபேட் தட் த ஆடியன்ஸ் வாண்ட் அண்ட் த மோர் பேசிக் க்வெஸ்சன், வாட் டு தி ஆடியன்ஸ் வாண்ட் ஃப்ரம் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது இட்ஸ் ஒரு சிம்பிளாக ஒரு டிமாண்ட் அண்ட் சப்ளை மாதிரி பார்க்கலாம். என்ன கொடுக்கறதுக்கு இருக்கு, என்ன வாங்கிக்கிறதுக்கு இருக்கு அப்படிங்கிறது. இல்லை இக்கனாமிக்ஸ் ரொம்ப சிம்பிளாக யோசிச்சு பார்த்தோன்னா இதுதான், என்ன இருக்கு, என்ன கொடுக்க முடியும், கொடுத்தது மக்களுக்கு பிடிக்கிறதா, இவ்வளோதான். திஸ் இஸ் அ சிம்பிள் ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட். இப்போ இதில் வந்து இம்ப்ளிசிட்டா சசி சொன்னது என்னன்னு கேட்டதுன்னா, ஒரு பாணிங்கிறது இருக்கிறத நம்ம ஹவு டு வி டேக் இட் ஃபார்வர்ட் ஆர் டு வி ப்ரிசர்வ் இட் ஆஸ் சச் அண்ட் இஸ் தட் வெல் ரிசீவ் பை தி ஆடியன்ஸ். So, this is the summary of Sashi. I mean, is that a fair summary of what you said? Oh, you leave it to me. Okay, then. Okay, this is the way I summarize it. சரி, இப்போ பாணினா என்னென்னா, இப்போ வந்து ஒரு ரஜினிகாந்த் வந்து ஒரு கேரக்டர் பிடிக்கிறதோ இல்லை அவரோட கேரக்டரிஸ்டிக் ஸ்டைலில் ஒன்று பண்ணுறதோ நம்ம பார்க்கும்போது இது ரஜினி ஸ்டைல் அப்படிங்கிறோம் இல்லையா. என்ன விஷயம் கேட்டதுன்னா, அவர் ஒரு விஷயத்தை பண்ணி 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 அது ஊறி அவர் பண்ணுறது வந்து அவரும் தயிக்கிறார் அதை பண்ணுறத. அவர் பண்ணுறத பார்த்து பார்த்து ஜனங்களும் அதை ஆன்டிசிபேட் பண்ண ஆரம்பிக்கணும். அடுத்த வாட்டி ரஜினினா ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஸ்டைல் இருக்கணும், என்ன இந்த வாட்டி என்ன தூக்கி பிடிக்க போகிறார் இப்படி தானே வரும். ஸோ பேசிக்கலாக ஸ்டைலுங்கிறது வந்து இட் இஸ் அன் இவல்யூஷன் ஓவர் டைம். ஸோ இன்றைக்கி வந்து இப்போ திடீர்னு பாட்டு கற்றுக்கிறவங்க வந்து நீங்கள் என்ன ஸ்டைல் சார்னு கேட்டதுன்னா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணதுன்னா ரொம்ப நாள் ஆகும், அது வரத்துக்கு ரொம்ப வருஷம் ஆகும். என்ன அதெல்லாம் வந்து இட்ஸ் லைக் நோ மேட்டர் கேன் பி க்ரியேட்டட், ஐ மீன் இட் கேன் ஒன்லி பி ட்ரான்ஸ்ஃபார்ம். அவ்வளோதான், எல்லாமே இருக்குது. புதுசாக எதுவும் பண்ணுறதுக்கே கிடையாது. இன்றைக்கி நம்ம ஏதோ புதுசாக பண்ணுறோன்னு தெரிஞ்ச எல்லாம் இருக்குது, எல்லாம் பண்ணியாச்சு. என்ன ஸோ இந்த பாணிங்கிறது வந்து பேசிக்கலி ஒரு விஷயத்த பண்ணி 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 அதில் ஒரு ஃபெமிலியாரிட்டியை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது தான். And the familiarity gets established, and if it stands the test of time, then it stands as a body. If you want to start a new one, what stands the test of time is what gets established as body. அண்ட் இன்னி தேதி வரைக்கும் நமக்கு இருக்கிறது வந்து நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு. இட் ஹஸ் பாஸ் த டெஸ்ட் ஆஃப் டைம் ஓவர் செவரல். இப்போ ராமாநாயகரோட ஃபார்மேட்னு ஆரம்பிச்சிருந்தா அது இட் ஹஸ் டெஸ்ட் ஆஃப் டைம். இன்றைக்கி வந்து இஃப் யூ லுக் அட் வெதர் யூ வாண்ட் டு கிரியேட் அ டிஸ்கிரிப்ஷன் டு இட் இஸ் அ டிஃப்ரெண்ட் க்வெஸ்சன் டு ஆன்சர் அண்ட் தட்ஸ் அ டிஃப்ரெண்ட் டிபேட் ஆல் டுகெதர். பட் வாட் ஸ்டாண்ட்ஸ் டுடே இஸ் தட் இன்றைக்கி நான் அடுத்த ஒன்று ஒரு வர்ணம் பாடிட்டு அதுக்கப்புறம் ஒரு மதிம காலத்து நான் பாடிட்டு ஒரு பிரதிமதிம ராகம் பாடிட்டு அதுக்கப்புறம் ஒரு கன்னட ராகம் பாடினாலும் நீங்கள் என்ன கேட்க தான் போகிறேன். என்ன ஒழுங்காக பாடிக்கலாம் அஃப்கோர்ஸ். என்ன அதனால் அந்த பாணிங்கிறது இருக்குது. அந்த பாணியை இப்போ சசி சொன்ன மாதிரி ஹவு டு வி டேக் இட் ஃபார்வர்ட், ஹவு டு வி மார்க்கெட் இட்ங்கிறதுலாம் இதெல்லாம் சிலதெல்லாம் வந்து நம்ம புது கான்செப்ட்ஸாக இருக்குது. அதாவது நிறையா கார்பரேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். ஹவு மே டூயிங் ஒன் டைம் ஃபஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ போகலாம். சரி, இன்னும் ஒரு ஒன் டூ மினிட்ஸ். சரி,
நிறைய கார்ப்பரேட் வேர்ட்ஸ்லாம் வந்திருக்கு, லைக் மார்க்கெட்டிங் அந்த விஷயம், அதே இது ஜனங்களுக்கு வந்து ஒரு புதுசாக ஒன்று கொடுக்கறது, அவளுக்கு யோசிக்கிறது, இது வந்து ஒரு ஃபைன் ஆர்ட். சரியா? இட் ஹாஸ் மோர் டு டூ வித் யுவர் மைண்ட் அண்ட் சோல் ரேதர் தேன் டு டூ வித் யுவர் ஹார்ட் அண்ட் சோல் ரேதர் தேன் டு டூ வித் யுவர் மைண்ட். ஸோ நான் வந்து பெருசாக கணக்கு பண்ணுறேன்னு நான் 17, அதுக்கப்புறம் வந்து 13 அதுக்கப்புறம் 11 அப்படிங்கிறத நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு நல்லா கணக்கெல்லாம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு அது மனசில் நிற்கலன்னா அது ஒரு ஃபெயிலியர் தான். ஸோ செரிப்ரல் அப்படிங்கிறது தான் இப்போது இந்த காலத்தில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஐயோ என்ன ஒரு அஸ்டவுண்டிங், என்ன ப்ரில்லியன்ஸ் தெரியுமா? அப்படி தான் பேசுகிறோமே தவிர, நம்ம பழைய காலத்து கச்சேரியை பேசும்போது என்ன என்ன பேசுவோம்? அன்றைக்கி ஒரு ஆரம்பி பாண்டர் முதல் மணியர் அப்படியே கவலையெல்லாம் மறந்து மைமேர்ந்து நின்று அது மனசை தொடர்றது. That stands the test of time. பெரியவா ஏன் பெரியவாளா இருக்கானா? It went beyond your cerebral appeal. அது மனசை போய் தொடர்றது, சோல் ஸ்டேரிங்காக இருக்கு. அதனால தான் தட் டஸ்ட் டு த டெஸ்ட் ஆஃப் டைம். இந்த காலத்தில் இன்றைக்கி நான் பாட ஆரம்பிக்கிறேன், நாளைக்கு நான் யாரும் தெரிய மாட்டேங்கிறது என்ன? ஒரு 5 பாடுறோம், குரல் பாடணும் வந்துடுறது. இதெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டதுன்னா, அஃப்கோர்ஸ் இதை இதை நம்ம பார்க்குறோம், அடுத்த ரவுண்டில் வந்து நான் எலாபரேட் பண்ணலாம். பட் த ஷார்ட் பாயிண்ட் தட் ஐம் ட்ரைங் டு கன்வே ஹியர் ஆர் இம்ப்ரெஸ் ஹியர் இஸ் தட் ஒரு பாணிங்கிறது வந்து எஸ்டாப்ளிஷ்டாக ஒரு விஷயம் இருந்ததுன்னா, டேக்கிங் இட் ஃபார்வர்டுங்கிறதுக்கு முதல்ல அதை நம்ம ட்ரூவாக அடியர் பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் திங். அதில் ட்ரூத்தோ ஆனஸ்டியோ இல்லைன்னா பேஸே வீக்காக இருக்குதுன்னு அர்த்தம். அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா சிலதை நம்பித்தான் ஆகணும். எப்படி நம்ம அப்பா அம்மாவுக்கு தான் நம்ம பிறந்தோம்னு நம்புகிறோமோ அந்த மாதிரி நம்ம குரு சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் ஆரம்பிக்கணும். அந்த நம்பிக்கையில் ஏதாவது ஒரு ஷேப் இருந்ததுன்னா அஸ்திவாரம் ஸ்ட்ராங் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் வந்து டேக்கிங் ஃபார்வர்ட், அதுக்கப்புறம் நான் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறேன், அதெல்லாம் ரொம்ப அதான் அது பெரிய விஷயம். இப்போ நம்ம சாதாரணமாக சொல்லிவிடுறோம் மேஸ்ட்ரோ கேஸ்ட்ரோ என்ன, அதெல்லாம் ரொம்ப காமன் வார்த்தையாக போயிடுது. என்ன அதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை. எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, வாணி கிரியேட் பண்ணுறது, டேக்கிங் இட் ஃபார்வர்ட், அப்புறம் எக்ஸ்பேண்ட் த பவுண்ட்ரிஸ் ஆஃப் மியூசிக், அதெல்லாம் வந்து பெரியவாடலாமே சொல்கிறதுக்கு ரொம்ப பூச்சப்படுற விஷயம். அப்படி நம்ம கேண்டில் போய் பேசிவிடுறோம். அதனால் பழசுங்கிறத வந்து முதல்ல நம்ம வந்து கடைப்பிடிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் ஏர்னஸ்ட்னஸ் இருக்கணும், டோட்டல் பிலீஃப் இருக்கணும், ட்ரஸ்ட் இருக்கணும். யார்கிட்ட போய் சேர்றோமா? நான் ஒரு குரு கிட்ட போய் சேர்ந்தேன்னா அந்த குரு சொல்கிறது தான் சரி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு ஆரம்பிச்சதுன்னா, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் வி கேன் ஸ்டார்ட் ரிஃப்ளெக்டிங் பேக் அண்ட் ட்ரைங் டு அண்டர்ஸ்டாண்ட் வாட் அந்த இன்ட்ராஸ்பெக்ஷன்லாம் லேட்டர் தான் வரும். அது வரைக்கும் முதல்ல இந்த பணிவு இருக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். குட் மார்னிங், எல்லாருக்கும் நமஸ்காரம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கொள்ளுதாத்தா பழமனேரி சுவாமிநாதையர் அவர்கள் தியாகராஜ சுவாமியோட சிஷ்ய பரம்பரையில் 7வது சிஷ்ய பரம்பரையில் வந்தவர், 4வது சங்கீத கலாநிதி, ரொம்ப மிகப்பெரிய ஒரு வயலினிஸ்டாக இருந்தார். எங்கள் அப்பா திருவியார் சேகர், பாலமுரளி கிருஷ்ணா சாரோட டிசைபிள். எங்கள் அம்மா வசந்தி சேகர், லேட் டிஆர் மகாலிங்கம் சார் அண்ட் கேசி மாமியோட டிசைபிள். அம்மா ஒரு ஃப்ளாட்டிஸ்ட். நான் முதல்ல அப்பா அம்மாட்ட தான் என்னோட மியூசிக் லெசன்ஸ், இனிஷியல் மியூசிக் லெசன்ஸ் அப்பா அம்மா கிட்ட தான் ஆரம்பித்தேன். என்னோட ஃபர்ஸ்ட் குருஸ் லலிதா அண்ட் காயத்ரி ஃப்ரம் ட்ரிவாண்ட்ரம் அண்ட் மங்காட்டு நடேஷன் சார் ஃப்ரம் த்ரிஷூர். தென் லேட்டர் ஐ காட் வெரி இன்ஸ்பயர்ட் பை பத்மபூஷன் மதுரை டிஎன் சிஷ்கோபாலன் சார்ஸ் மியூசிக். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டைல், ஒரு பாணி அப்படிங்கிறது வந்து முதல்ல நான் எதை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக இருந்தது. ஏன்னா ஆத்திலேயே வந்து ரெண்டு வேரியட் ஸ்டைல்ஸ், ரெண்டு வெரி பவர்ஃபுல் ஸ்டைல்ஸ், வேர் ஒன் சைட் இஸ் டிஎன்எஸ் சார் ஸ்டைல், அது விச் ஹேஸ் இட்ஸ் இட்ஸ் ஆல்ரெடி செட். இந்த பக்கம் பாலமுரளி கிருஷ்ணா சாரோட ஸ்டைல் தட் விச் இஸ் ஆல்சோ ஆல்ரெடி செட். ஸோ நம்ம வந்து இதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு ரம்பிரசாத் அண்ணா சொன்ன மாதிரி இந்த ஸ்டைலு நம்ம இவால்வ் பண்ணிக்கிறோம், நம்மளோட பாணி என்ன, இதெல்லாம் வந்து அதை வகுத்துக்கிறதுக்கு பல வருஷம் ஆறுது. ஒரு ஒரு மினிமம் ஒரு ஒரு 20 வந்து நம்ம அதை பற்றி யோசித்தா தான் நம்ம வந்து நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ணணும், நம்ம என்ன கொடுத்தா நல்லா இருக்கும், என்ன கொடுக்கலாம், நம்மளால் கொடுக்க முடியுமா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து மனசில் இருக்கும். அது வந்து பாடுறச்சு தான் நம்ம வந்து இதை பெர்ஃபார்ம் பண்ணி அது ஒரு ட்ரையல் மெத்தட் தான்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம குருஸ் என்ன சொல்லி கொடுக்குறாரோ அதை அப்படியே டெலிவர் பண்ணுறது. அதையும் தாண்டி என்ன ஆகும், இந்த இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அது வந்து இன்ஸ்பிரேஷன் அது வந்து மண்டையில் நிறையா ஏறி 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 அந்த இன்ஸ்பிரேஷன் ஸ்லைட்லி பிகம்ஸ் அ சார்ட் ஆஃப் இமிட்டேஷன். தட் இமிட்டேஷன் ஒரு ஒரு அந்த ஒரு பவுண்டரி கிராஸ் ஆகிடுதுன்னா அந்த இன்ஸ்பிரேஷன் லெவல்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகி அதோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். அது வந்து ஒரு ஸ்லைட் இமிட்டேஷனுக்கு போயிடும். அப்போ தான் வந்து ஓஹோ ஓகே, அப்போ வந்து ரியலிசம் வந்து ரொம்ப ஹார்டாக ஸ்ட்ரைக் பண்ணும், நிறையா கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும் ஆடியன்ஸ்லேருந்து. அப்போ தான் ஒன்று ஒன்றா தெரியறதுக்கு வரும், ஓஹோ நம்ம வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு புரிய வரும். பேசிக்லி அக்கார்டிங் டு மீ இட்ஸ் அன் அமால்கமேஷன், இட்ஸ் அ குவெஸ்ட் ஃபார் அமால்கமேஷன். நிறையா நிறையா பேரோட மியூசிக்லேருந்து நம்ம இன்ஸ்பயர் ஆகிற விஷயங்களை நம்ம எடுத்துண்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறச்சே நமக்கு என்னெல்லாம் வருதோ, நம்மளோட வழியில் என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் வந்து ஒரு அழகாக அதை எவ்வளோ அழகாக அமால்கமேட் பண்ணுறோங்கிறது தான் நம்மளோட கீ டு சக்ஸஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அகேன் இது வந்து எவ்வளோ அழகாக அமால்கமேட் பண்ணுறோம், என்ன பர்சன்டேஜில் அமால்கமேட் பண்ணுறோம், தேட் இஸ் அ கண்டினியூஸ்லி இவால்விங் திங். இன்னைக்கு வந்து நம்ம அதோட பர்சன்டேஜ் வந்து நம்ம வேரி பண்ணுறச்சே நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம். அதை ஸ்லைட்டாக நம்ம வந்து ஒரு அதில் ஒரு காம்பனண்ட்டை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு இன்னொரு காம்பனண்ட்டை ஏற்றிட்டோம்னா அது வந்து கொஞ்சம் ஃபெயிலியராக போயிடும், ஓஹோ இதுனால் நம்ம தப்பு பண்ணியிருக்கோமா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து திடீர்னு ஒரு ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும், நிறைய ஒரு விவாதி ராகங்கள் பாடலாம் ஒரு கச்சேரியில், ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அது என்ன பண்ணுறது, மைண்ட் வந்து கொஞ்சம் கிராங்கியாக தான் இருக்கும் அந்த டைமில். ஸோ நிறையா விவாதி ராகங்கள் எடுத்து நம்ம வந்து ஒரு கச்சேரியில் எழுதி பண்ண அது வந்து ஆடியன்ஸை போய் சேரவே சேராது. ஏன் என்னமோ என்னமோ ஒரு பிரச்சனையாக இருக்கே அப்படின்னா, ஓஹோ நம்ம இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், ஸோ அது பண்ணக்கூடாது, அது ஒரு பேலன்ஸ் அவுட் பண்ணணும். ஸோ இட் ஐ திங்க் த கீ இஸ் டு பிக் த ரைட் காம்பனன்ஸ் அண்ட் கிவ் இட் இன் த மோஸ்ட் அப்ராப்ரியேட் ஃபார்ம். அதுக்கு வந்து ப்ராக்டிஸ், நம்ம செல்ஃபாக நம்ம நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுறச்சே பாடி பாடி ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் சரி, நம்ம நிறைய யோசிக்கும் போது இது போய் சேருமா அப்படின்னு நினைக்கிறது தான் வந்து பெரிய ஒரு அளவில் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆல்சோ ஐ ஃபீல் ஒரு பாணியோட ஒரு ஒரு லீனியேஜ் இல்லை ஒரு ஒரு ஜேர்னி அப்படின்னு பார்க்குறச்சே அந்தந்த குருவுக்கு அமையிற ஒரு சிஷியால பொறுத்தும் இருக்குது. ஒரு ஒரு குருவுக்கு ரொம்ப அழகான ஒரு சிஷியா ஒரு ஒரு நாலஞ்சு சிஷியாவா குரு மாதிரியே பாடுறவா, இல்லை அந்த சில விஷயங்கள் அந்த குருக்கிட்டேருந்து ரொம்ப அழகான விஷயங்களை எடுத்து அது ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் ப்ரெசென்ட் பண்ணுறவா, அந்த சிஷியாவை பொறுத்து தான் இருக்குது அந்த பாணியோட ஜேர்னி எவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் ஆகிறது அப்படிங்கிறத பற்றி. ஹானஸ்ட்லி ஐ ஃபீல் இட்ஸ் லைக் ஐ வுட் லைக் டு ட்ரா கம்பேரிசன் டு தி லா ஆஃப் இனர்ஷியா, வெரின் நம்ம வந்து பெடல் பண்ணிகிட்டே இருப்போம் ஒரு சைக்கிளை, சைக்கிள் போயிட்டே இருக்கும் ஒரு இடத்துல ஒரு ஸ்லோப்பில் வந்து சைக்கிள் பண்ண வேண்டாம், பெடல் பண்ண வேண்டாம், ஆனால் நம்ம வந்து பெடலிங்கை விட்டுருவோம், ஆனால் இட் வில் கீப் மூவிங். ஸோ அதுதான் வந்து அந்த பாணியோட ஒரு ஒரு மோஷன் நினைக்கிறேன். நம்ம ஒரு நாலு பெடல் பண்ணி விட்டுருவோம், ஆனால் த நெக்ஸ்ட் பர்சன் வில் கம் அண்ட் தே வில் நாட் மேக் த சைக்கிள் ஸ்டாப் வித்தவுட் பெடலிங் இட், தே வில் பெடல் ஃபியூ மோர் பெடல்ஸ் டு மேக் இட் கோ ஃபர்தர். ஐ திங்க் தட் இஸ் வாட் டேக்ஸ் த பாணி ஃபர்தர். என்னை பொறுத்த வரைக்கும் இட் இஸ் கண்டினியூஸ்லி இவால்விங், வேர் இட் இஸ் அன் அமால்கமேஷன் ஆஃப் லாட் ஆஃப் அ வேரிட் ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ், லாட் ஆஃப் இன்புட்ஸ் ஃப்ரம் வேரிட் ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ். தேங்க்யூ. எல்லோருக்கும் வணக்கம். கொஞ்சம் வருஷமாக டிசம்பர் சீசன் கச்சேரி பாடின்னு இருக்கேன், பட் திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் இன் அ பேனல் டிஸ்கஷன். இது வரைக்கும் வந்த ரிக்வெஸ்ட் எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணம் ஒரு பயம் தான். நான் கச்சேரியில் ஏதாவது பாடிடுறோம் அண்ட் அது தப்பாக இருந்தால் கூட வி கேன் டேக் இட் பேக், அதன் திருப்பியும் சரி செஞ்சு திருப்பியும் பாடிடலாம், பட் வார்த்தைகளை கொட்டிட்டு அதை எழுத முடியாதுங்கிற ஒரு பயத்தினால தான் பேனல் டிஸ்கஷனை அவாய்ட் பண்ணுறது. பட் வென் ராம்பிரசாத் ஆஸ்க் மீ தட் திஸ் இஸ் த டாபிக் அண்ட் ஒரியாடா பிகாஸ் வி கோ பேக் அ லாங் வே, காலேஜ் மேட்ஸ் ஆர் நம்ம விவேகானந்த காலேஜ், ஹீ இஸ் ஒன் இயர் மை சீனியர்,
So when Ram came with this topic and said, and I thought the topic made a lot of relevance to me. Because Ram and Na, Vivekananda Bhavis, and NSN Jintomo, Kitatara, the base Panida, Pesida Mahathi. Seriously, so once he mentioned this topic, I even asked him now whether the topic he wrote idea would get that. He's yet to give me an answer, but I'm happy he, we have chosen this topic. Emulating and evolving from past legends, or அப்படிங்கிற வார்த்தையை நான் கொஞ்சம் மாற்றி ஆண்டுன்னு தான் சொல்ல போகிறேன். ஆண்ட் கிரியேட்டிங் நியூ ஃபோரேஸ் பிகாஸ் ஐ எம் ஃபார் போத். ஸோ ஐ எம் இன்வால்வ்ட் இன் டூயிங் போத் அஸ் யூ ஆல் நோ. ஸோ விவேகானந்தா காலேஜ் நான் சேர்ற வரைக்கும் என்னுடைய சங்கீதம் வீட்டுக்குள்ளே தான் இருந்தது. அவ்வளோவா வெளியில் பாட ஆரம்பிக்கலை. வீட்டில் கற்றுப்பேன், வைகல் ஞானஸ்கந்த சார்கிட்ட கற்றுப்பேன், பாட்டிகிட்ட கற்றுப்பேன், சித்திகிட்ட கற்றுப்பேன், அம்மாகிட்ட பாடுவேன். ஸோ இட் இஸ் அ வெரி க்ளோஸ்ட் சர்க்கியூட். எனக்கு சங்கீதம்னாலே இந்த பாட்டி சங்கீதமாக அதுதான் என்னோடய எக்ஸ்போஷர். அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் ரேடியோவில் கேட்குற கச்சேரி அவ்வளோதான். பட் விவேகானந்தா வந்தப்புறம் வென் ஐ மெட் ராம் அண்ட் அது ஒரு ஒரு பெரிய கேங்கே இருந்து சதீஷ்குமார் வைரன் இருந்தார் அண்ட் அதுல்குமார் ஃப்ளூட், ஜிஎஸ் கிருஷ்ணா இன்னொரு ஃப்ளூட் இருக்குவாங்க. ராம் இன்றைக்கி பேசுகிற மாதிரி தான் காலேஜில் ஃபஸ்ட் இயர் என்னோட பேசினார். The roots that he was brought up with, the influence of tradition in his music and in his personality. ஏன்னா அவர் ஒரு பெரிய பரம்பரையில் வந்திருக்கார். நான் என்னுடைய பாட்டியோட பாணி அந்த சங்கீதத்தை கேட்டு வளர்ந்தேன். நாங்கள் நிறையா பேசினது வந்து இன்ஃபேக்ட் கேவியன், அரியக்குடி, பாலகாட் மணி அரிய, இன்ஃபேக்ட் யூஸ் டு நரேட் ஸோ மெனி இன்சிடென்ட்ஸ் அபவுட் ஹவு இவரோட தாத்தா வந்து கேவியனையும் பாலகடரவையும் கூப்பிட்டு நெரவல் சிங்கிங் எப்படி கற்றுக் கொடுப்பார். அண்ட் அண்ட் யூஸ் டு சிங் அண்ட் ஷோ மீ. அண்ட் நான் அதை நிறையா கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கேன். அண்ட் சதீஷ்குமார் தான் எனக்கு வந்து தஞ்சாவூர் கல்யாணராமன் கேசட்டை கொடுத்தேன் ஃபஸ்ட்டு இதை கேளு அப்படின்னு. அண்ட் தென் ஐ ரியலைஸ் தட் எங்கள் வீட்லேயே அந்த கேசட் ஒன்றா தான் இருந்திருக்கு, நான் கேட்கவே இல்லை. ஸோ மாலா சித்தி நிறையா வச்சுட்டு இருந்தேன் அந்த கேசட்ஸ்லாம். அன்றைக்கே சொன்னேன் நீ கேட்கவே இல்லையா அப்படின்னா. ஸோ மை கைண்ட் ஆஃப் மை வேர்ல்ட் ஆஃப் மியூசிக் கைண்ட் ஆஃப் ஓப்பன்ட் அப் ஒன்லி டியூரிங் காலேஜ். ஸோ தட்ஸ் வென் ஐ ஸ்டார்டட் விசிட்டிங் பாஸ்ட் லெஜன்ஸ் அண்ட் மதுரமணியை. இன்ஃபேக்ட் நாங்கள் கல்ச்சரல்ஸ் போய் வாங்கின ஒரு கிஃப்ட் வவுச்சர், 200 ரூபீஸ் வவுச்சரில் நிறையா நான் ஏஆர் ரஹ்மான், இளையராஜா கேசட்ஸ் போக பாக்கி இருந்தது மதுரமணியர் கேசட்னு வாங்கினேன். தட் வாஸ் லைவ் அட் கபாலீஸ்வர் கோவில் 1960. அண்ட் அந்த கேசட் கேட்டு எனக்கு அப்போ தான் ஒரு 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 புரிதல் வந்தது. அதாவது நம்ம சங்கீதம்னா என்ன, எவ்வளோ பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல். ஸோ அந்த பாஸ்ட் லெஜெண்ட்ஸை எமுலேட் பண்ணலாமா, இமிடேட் பண்ணலாமா.